ஹலோ गाइस வெல்கம் பேக் டு கேமிங் சேனல். இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா சரா நேத்து ரீடிங் கோடெல்லாம் வந்து ஏன்டா போடலன்னு இருப்பீங்க. நான் படத்துக்கு போயிட்டோம், அதனால நான் ரீடிங் கோட் போட முடியல, சாரி ஓகேவா. இல்லைன்னா நம்ம சேனலில் வீடியோ கோடு வந்திருக்கும். நான் வீட்டுக்கு வந்ததே 10 மணி ஆயிடுச்சு ஓகேவா, அதனால போட முடியல. நானே நேற்று போட முடியல, அப்படி ஒரு பக் ஆயிடுச்சு गाइस ரீடிங் கோடு. நானே இன்றைக்கி தான் போட்டேன் ரீடிங் கோடை ஓகேவா. இன்றைக்கி காலையில் தான் गाइस நானே போட்டேன். நான் நினச்சிட்டு இருந்தேன் எல்லாம் போச்சுடா அவ்வளோதான், ஒன்றும் எடுக்க முடியாதுன்னு தான் நான் நினச்சேன் உண்மையாகவே. அப்புறம் பார்த்தா காலையில் போய் தமிழ் ப்ரோ வீடியோ பார்த்தா ரீடிங் கோட் இது 2 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஓகேவா. சரிடா 2 மணி வரைக்கும் தான் இருக்கும், நான் போய் போட்டு விட்டுருணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு விட்டோம். ஆமாம், அப்புறம் முக்கியமான சொன்னாங்க ஓகேவா. அப்புறம் வெயிட் பண்ணுங்க, இதெல்லாம் இல்லை ஸ்னைப்பர் இது நம்மளுக்கு பர்மனெண்ட் கிடச்சி. அப்புறம் வேறு இது கிடச்சிது ஓகேவா. அடுத்த நாள் நான் என்ன பண்ணேன், சரி ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணேன். இங்கே பாருங்கள் கைஸ், எக்ஸ்மேட்டே பர்மனெண்ட் கிடச்சிச்சு ஓகேவா. வேறு லெவல் லக்கு, எக்ஸ்மேட்டே பர்மனெண்ட் கிடச்சிச்சு மாறி ஓகேவா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ரீடியம் கோடு போட்டேன் வந்துருச்சு ஓகேவா. வீடியோ நான் மத்தியானம் அப்லோட் பண்ணிட்டுருக்கேன், ஏன்னா காலையில் இந்த ரீடியம் கோடு வரும்னு பார்த்தா வரவே இல்லை. ஐயோ இது டவுன்லோடே பண்ணல. செம வேறு லெவலு ரூம் கார்டு விட்டுருக்காங்க. அப்புறம் இந்த மேகு ஸ்கின்னு, அப்புறம் ஏதோ எப்படி இந்த டோக்கன் தாங்க ஓகேவா, வேறு லெவல். அப்புறம் ஓகே இது ஸ்கின் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது, தீபாவளி கொடுக்க வேண்டிய ஸ்கின் நினைக்கிறாங்க தெரிஞ்சு. ஓகே நம்ம க்ளைம் பண்ணிடுவோம். ஓகே गाइस வர லெவலு ஓகே கட்டுருவோம். ஓகே நம்ம போய் இந்த ஃபஸ்ட்டு மேக ஸ்கின் வாங்கணுமே. ஐ வாஷ் யூ ஸ்கின், ஓ மை காட் வேற லெவல். சிங்கிள் டேமேஜ், சிங்கிள் ரீலோட் गाइस வேற லெவல். ஓகே ஐ வாஷ் யூ மடியம் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். விடாது பார்ப்போம், இது அவ்வளோ நல்லா இல்லை. ஓகே வேறு லெவல் கைஸ். ஓகே இது வந்துட்டு இப்போ இது எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். செம மாசு வாத்தளி வாங்குற மாதிரியா. எங்கடா ஓகே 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 இது எடுக்க முடியாதான். யூ ஆர் ஆல்ரெடி ஓன் திஸ் ஐட்டம் பர்மனெண்ட்லி ப்ளீஸ் சொல்லிட்டு அவ்வளோதான் ப்ரைஸ். ஓகே கைஸ் நம்ம இப்போ இந்த குரங்கு பெட்டு தான் எடுக்க போகிறோம் ஓகேவா. இந்த எம்மோடெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, இந்த M4 நம்ம அங்கமான M4 இருக்குது ஓகேவா. நம்ம குரங்கு பெட்டு எடுத்துருவோமா வரலங்களா. ஓகே 32 ஒரு ஸ்க்ரீன் எடுத்துப்போம். ஓகே கைஸ் வர்ற மாதிரி ஓகே பெட்டு குரங்கு பெட்டு குரங்கு பெட்டு செம மாசு பக்கா மாசு. இதுக்கெல்லாம் பெட் ஃபுட் சேர்த்து வச்சுருக்கோம் கைஸ். உங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், வாங்க அதுக்கு மட்டும்தான் நான் கொடுப்பேன். பாருங்க வாழைப்பழம் எப்படி சாப்பிடுது பாருங்க. ஓகே நீ 7 பெட் ஃபுட் இருந்த மேக்ஸ் லெவலு. சரி நம்ம டவுன்லோட் பண்ணணும். இது ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ், அதனால ஒன்றுமே டவுன்லோட் ஆகலை. இல்லைங்கய்யா எமோட்டெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஓ எல்லாமே டவுன்லோட் ஆயிடுச்சா, அப்போ என்னடா பெட்ஸ் பேக்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே ஆகட்டும், செம மாசு மொத்த ஓகே வெயிட் பண்ணுவோம் எப்படி சொல்லி பார்க்கலாம். ஓ மை காட் வேற லெவலு. ஏன்டா இப்படி தின்னுட்டு இருக்க சூப்பர் பெட் பேக் ஆயிடுச்சா. ஆகிருக்கு 7 மணி நேரம் கூட. ஓகே கைஸ் வேறு லெவல். நம்ம பேன் ஈவெண்ட் இருக்குல்ல, இதுதான் கைஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்மளை சூஸ் பண்ணோம், என்ன கிடச்சிதா இல்லையான்னு பார்ப்போம்.
உங்களுக்கு கிடச்சதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். போன வீடியோவில் தெரியாமல் கமெண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. அதை எப்படி ஆன் பண்ணுன்னு தெரியாமல் நான் முடிச்சுட்டு கொண்டுருந்தேன். ஓகேவா? ஷூ இன்னும் வர மாட்டேங்குது. அப்போவே பக்காக இருந்தது. அப்போவே இன்னும் எரர் வைக்கிறோன்னு வந்துச்சு. எரர் இப்போ பார்த்தா உள்ளேயே போக மாட்டேங்குது. என்னாச்சுன்னு தெரில கைஸ். நீங்கள் பேன் எடுத்தீங்களா இல்லையான்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ கிடச்சது? 1 2 3 இல்லை முட்டையா 6 5 6 அந்த மாதிரி ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா காசு? இன்றைக்கி போகிற மாதிரி தெரில. நம்மளுக்கு டைமு தாங்க வேஸ்ட் ஆகுது. ஸோ வர மாட்டேங்குது. கரெக்டாக இருக்குன்னு ஏன் வர மாட்டேங்குதுன்னு தெரியல. பார்ப்போம். ஓகே 1 மினிட். என் தம்பி அதில் போய் நான் கிளைம் பண்ணிடுவோம். ஓகே நம்ம ஒரு வழியாக நம்ம தம்பி அடிக்கு வந்துட்டோம். ஆனால் எனக்கு பிரச்சனை என்னடா வந்து கேட்டா இன்னும் எனக்கு ரேடியம் கோட் வரல போட்டான். இன்னும் எனக்கு வரக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஓகேவா? எனக்கு இதில் ஒன்றுமே எனக்கு டவுன்லோட் ஆகலை. ஓகேங்க, இதோடு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். ஓகேவா? அது உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் என்னென்ன எடுத்தீங்க, என்ன இது பண்ணீங்க இல்லை கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? பாய் கைஸ். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய். இந்த ரூம் மேட்ச் எடுத்து கமெண்ட் எடுத்து வச்சேன். இனிமேல் நான் போடாமே இருக்கேன். வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நான் போடணும்.